வணக்கம், இது டாக்டர்.SJK. நீங்கள் பார்த்துட்டு டாக்டர்.SJK'in குரல். இன்றைக்கி கடைசி நாள் டியூட்டிக்காக போயிட்டுருக்கேன். ஒரு வாரம் டியூட்டி முடிய போகுது. ஷப்பா அப்படின்னு தான் இருக்குது. பட் சேர் அப் இட்ஸ் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் டாக்டர்ஸ் லைஃப். அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. எல்லாத்துக்குமே தயாராக இருக்காங்க. இப்போ ஒரு போலீஸ் வந்து நாங்களாவது பிபி கிட்டு போட்டு வேலை செய்கிறோம். போலீஸ்லாம் பிபி கிட்டு எல்லாமே வேலை செய்கிறாங்க. அவங்க வந்துட்டு நைட் டியூட்டிலாம் பார்க்குறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்களா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க பணியை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நடந்துட்டு தான் இருக்குது. மோஸ்ட்டாக மக்கள் எல்லாமே வந்துட்டு அதனால் வந்து பலன் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஃபைன். உங்களுக்கு நான் இன்றைக்கி முக்கியமாக பகிர்ந்துக்கிட்டோன்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து சிடி செஸ்ட், அதாவது சிடி ஸ்கேன் வந்து எடுத்துடுறாங்க. ரெண்டாவது வந்து ஆக்சிஜன் அளவையும் பார்த்துடுறாங்க. கொரோனா டெஸ்ட்டும் எடுத்துடுறாங்க. என்ன ஆயிடுது, ஒரு டாக்டர் சொல்லி தான் எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களே நிறைய பேர் முடிவு பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்கோரை நினச்சி ரொம்ப யோசிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், இந்த மூக்கில் வந்து ஸ்வாப் எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து நேசோஃபரிஞ்சல் ஸ்வாப் கொரோனா டெஸ்ட்டாக தான். அதுக்கு வந்து சிடி ஸ்கோர் ஒன்று கொடுப்பாங்க, சரியா? அந்த சிடி ஸ்கோரை பற்றி தயவு செஞ்சு நீங்கள் கவலைப்படாதீங்க. அதில் ஒரு வேல்யூ 24, 25 கொடுப்பாங்க. அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. அதுக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஒரு மைக்ரோபயாலஜிஸ்டோட வேலை. அதோட வேல்யூ எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வைரலோட வந்து கால்குலேட் பண்ண வேண்டியது அவங்களோட வேலை. ஸோ நீங்கள் அதை நீங்கள் தயவு செஞ்சு மைண்டில் போட்டுக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், அந்த ஆக்சிஜன் அளவு வந்து சிம்டம்ஸ் வச்சு மதிப்பு செய்யாதீங்க. நல்லா தான் இருக்காங்க, 90 இருக்குது அப்படின்னா 93 தொட்டாச்சுனாலே அவங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாக ஒரு டாக்டர் போய் கேட்டுருங்க. மூணாவது விஷயம், சிடி செஸ்ட்லேயும் வேல்யூ கொடுத்துறாங்க. அதுலேயே வந்து டேபிள் மாதிரி போட்டு கொரால்ஸ் 1, 2, 3, 6 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸ்கோர் 25 அவுட் ஆஃப் எவ்வளோன்னு கொடுக்குறாங்க. அதை எல்லாருமே அது சிம்பிளாக இருக்கனால ஸ்கோர் இவ்வளோ இருந்துச்சுன்னா மைல்டு, இவ்வளோ இருந்துச்சுன்னா மாட்ரேட்டு, அந்த மாதிரி ஸ்கோர் கொடுத்துறதுனால நிறைய பேர் வந்து அவங்களே வந்து அசியூம் பண்ணிக்கிறாங்க, ஓ நல்லா தான் மைல்டு தான் கொடுத்துருக்காங்க, அப்போ நல்லது அப்படின்னா. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஸ்கோரில் 1 இருந்துச்சுன்னா தான் வந்து உங்கள் லங்ஸ் சுத்தமாக பாதிக்கணும்னு அர்த்தம். அந்த லங்ஸ் வந்து ஒரு 5, 6 இருந்துச்சுனாலே லங்ஸ் ஓரளவுக்கு பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்காக ரொம்ப மோசம்னு சொல்ல வரல. அந்த சிடி ஸ்கேன் எந்த நாள் எடுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். சில பேர் 3ஆவது நாளே எடுத்துருவாங்க. சிம்டம்ஸ் அந்த 3ஆவது நாள் எடுத்துகிட்டு அப்போ ஸ்கோர் 3 தான் இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து அசஸ் பண்ணவே கூடாது. ஒரு சாதாரண மனிதன் வந்து மருத்துவரோட பரிந்துரை இல்லாமல் இந்த விஷயத்த பண்ணவே கூடாது. அது 5th டே பார்க்கும்போது ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூ ஓரளவுக்கு நம்பகத்தன்மையான வேல்யூ. அதுக்கப்புறம் அந்த வேல்யூ கூடவும் செய்யலாம், அப்படியேவும் மெயின்டைன் ஆகலாம். அதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அந்த வேல்யூ கரெக்டாக இருக்கா, தப்பாக இருக்கா, அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்றத மருத்துவர் மட்டும்தான் தீர்மானிக்கணும். அந்த 25 அவுட் ஆஃப்ல வந்து 8 வரைக்கும் இருக்குது, மைல்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்காதீங்க. அது வந்து எப்போ வேணாலும் மாட்ரேட்டாக மாறலாம். அது மைல்டாக மாட்ரேட்டா அப்படின்றத வந்து நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது, டாக்டர் தான் டிசைட் பண்ணணும். ஸோ அது நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயமா எனக்கு தெரிஞ்சுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஆவி பிடிக்கிறது வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து அதர் ஸ்பெஷாலிட்டிஸ், சித்தா அல்ல ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, அவங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தடே வேறு மாதிரி இருக்கும். அவங்க பரிந்துரைக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதை எப்பவுமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்களோட ரூல்ஸ் அவ்வளோதான். ஸோ இந்த ஆவி பிடிக்கிறதால வந்து அலோபதி டாக்டர்ஸ் கூட வந்து பரிந்துரைக்க தான் செய்கிறாங்க. எல்லாமே கரெக்டு தாங்க. இந்த மாஸ் ஸ்டீம் இன்ஹேலேஷன் ப்ரோக்ராம்லாம் பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு ரூமுக்குள்ளே ஒரு 20 பேருக்கு தொடர்ச்சியாக ஆவி பிடிக்குது. அது வேண்டாம். தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போகாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஆவி பிடிக்கிற நேரத்துக்கு வைரஸ் அழிஞ்சு போயிடும். ஆனால் அந்த கூட்டமாக இருக்கே, அந்த கூட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொரோனாவே இல்லாட்டினாலும் அங்கே போகிறதால வரலாம் இல்லையா? கண்டிப்பாக வரும். அதனால் இந்த மாஸ் ஸ்டீம் இன்ஹேலேஷன் ப்ரோக்ராமுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. வீட்டில் வச்சு ஆவி பிடிங்க. 3 டைம் பண்ணுங்கள், மேக்ஸிமம் 3 டைம் போடுங்க போதும். 10 டைம் பண்ணால் அப்படின்னா மூக்கில் இருக்கிற அந்த மியூக்கோஸ்ன்னு சொல்லப்படுற நார்மல் சதையே வந்து பிரச்சனையாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஒரு 3 டைம் பண்ணுங்கள் போதும். அண்டு 10 டைம் பண்ணுறப்போ ஏதாவது அவசரத்தில் வந்து சுடுதண்ணி ஏதாவது மூஞ்சில் பட்டுருச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்க்குறது கூட ஹாஸ்பிட்டல் எதுவும் அவ்வளோ ஃபங்க்ஷன் ஆகலை. ஸோ அதனால் இந்த ஸ்டீமை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உப்பு மாதிரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க, சரியா? அதுவே வந்து எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப இயங்காதீங்க. அது நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்ச விஷயம். ஸோ இந்த மாதிரி மற்ற எல்லா ஃபுட்டு ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் அந்த சால்ட் வாட்டர் கார்லிங் ஃபாலோ பண்ணுறது, இயற்கை உணவு ஃபாலோ பண்ணுறது, எல்லாமே உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நான் வேணானே யாருமே சொல்ல.
அலோபதி டாக்டர்ஸ் யாருமே வந்து இயற்கை முறையை வந்து எதிர்க்கணும், அது வேணான்னு சொல்கிறதுல யாரோட நோக்கமும் கிடையாது. இந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இயற்கை முறை அப்படின்றது அது உணவு முறை. இப்போ கொரோனா வர்றதுக்கு முன்னாடி தடுக்கலாமே தவிர, கொரோனா வந்ததுக்கப்புறம் அதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. கொரோனா அவங்க லங்ஸுக்கு போயிடுச்சு, சரியா? நீங்கள் பிடிக்கிற ஆவி வந்து தொண்டை வரைக்கும் தான் போகும். இப்போ லங்ஸில் இருக்க கொரோனாவை எப்படி நம்ம அழிக்க போகிறோம்? ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லா விஷயமும் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு, மற்றது சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க்கு அதெல்லாம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஃபேன் வச்சுட்டு ஒன்றில் வச்சா கொரோனா ஆக்சிஜன் கிடைக்கும், மாஸ்க் போடாமல் வந்து ஆக்சிஜன் கிடைக்கும், இந்த மாதிரி சில முட்டாள்தனமான விஷயங்கள் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக சரியாகும். இந்த கடைசி நாள் நான் வந்து இந்த டியூட்டி ஸ்டார்ட் ஆகிறப்போ நிறையா எய்மோடு போனேன். அதில் கண்டிப்பாக அது நிறைவேற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது இன்னைக்கு கேஸ் குறையுதா, எந்த மாதிரி நிலவரம் இருக்குது அப்படின்றத போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். மறுபடியும் போஸ்ட் டியூட்டி vlogல சந்திப்போம். until next bye from SJK. இது உங்களின் குரல்.